இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெங்களூர் வந்திருக்கோம். மல்டி டேலண்ட் பர்சன் டைப் ஆர்டிஸ்ட் இந்தியா ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்தான். சர்டிஃபிகேட்ஸில் எவ்வளோ சர்டிஃபிகேட் இருந்தால் கூட இந்த ராஜீவ் காந்தி கிட்ட வந்து பிரைம் மினிஸ்டர் கட்டபொம்மனா எல்லாருமே சொல்ல வேண்டியது சிவாஜியை தான் சொல்லுவாங்க. பட் எல்லாருக்குமே தெரியாத ஒரு உருவம். ஒரு நைட்டு ஃபுல்லாக உட்காந்துட்டு அந்த ராபர்ட் கென்னடியை தூக்கமே இல்லாமல் அது வரைஞ்சு அது கார்பெண்டர்னுடைய புள்ள. ரொம்ப ப்ரௌடாக நான் சொல்லிக்கிறேன். கஷ்டத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணது வந்து என்னுடைய கை ஃபோட்டோகிராஃபி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுது. என் கடனை கூட நான் அடைச்சதுக்கு காரணம் வந்து என்னுடைய எக்ஸ்ட்ரா கலை தான். எஜுகேஷன் அந்த நேரத்தில் ஹெல்ப் பண்ணல. இது 3D எஃபெக்ட் இருக்கும் அந்த இதில். இதே ஒரு 5-6 நாள் உட்காந்துட்டு நானும் இதை ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். சேனல் மிஸ்டர் தண்டசோர். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் வந்திருக்கோம். பெங்களூர் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு மல்டி டேலண்ட் பர்சனை வந்து நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து பெங்களூருக்கு வந்திருக்கோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் கண்டோன்மெண்ட் பக்கத்தில் இருக்கிற உல்சூர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து தமிழர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. நம்ம பார்க்க இருக்கிற பர்சனும் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் வாழ் தமிழர். ஸோ அவரோட நேம் பார்த்தீங்கன்னா ஏசி குருமூர்த்தி சார். ஸோ அவரை தான் நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ அவரோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா மாடியில் தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. ஸோ இங்கே வந்திருக்கோம். நம்ம டைப் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 பேர் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா டைப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிராயிங்காக இருந்தாலும் சரி இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஒரு 53 வருஷமாக 1000க்கும் மேற்பட்ட டிராயிங் டைப் ஆர்ட் பண்ணியிருக்காங்க. உள்ளே போயிட்டு சார்கிட்ட வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவர் எப்படி இந்த ஆர்டிஸ்ட்டை வந்து பண்ண ஆரம்பித்தார், என்னென்ன ஸ்ட்ரகிள் இருக்குது, ப்ளஸ் வந்து இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தெரியல. ஒரே ஒரு தமிழ் வீடியோ மட்டும்தான் நம்ம வந்து ரீசெண்டாக பார்த்தோம். ஸோ அதை பார்த்துட்டு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஃபுட் ரிலேட்டடாக எல்லாமே பண்ணியிருக்கோம். பட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் சாரை வந்து மீட் பண்ணுறது தான். ஸோ மீட் பண்ணி எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து தெளிவாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மிஸ்டர் தண்டசோர் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மேலே வந்தாச்சு. உள்ள சார் வந்து நமக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு சாரை வந்து மீட் பண்ணலாம். சாருக்கிட்ட எல்லா விஷயங்களும் நம்ம வந்து பேச போகிறோம். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்களை வந்து நிறைய பேசியிருந்தாலும் இதை வந்து இன்னும் அந்த வீடியோக்கள்லாம் பேசாத நிறைய விஷயங்கள் வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்காப்புல. வாங்க உள்ளே போயிடலாம். ஸோ சார் நமக்காக வெயிட் பண்ணுறாங்க. சார் வணக்கம். ஸோ சார் வந்து பார்த்திங்கன்னா நமக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம சென்னையிலேருந்து பெங்களூர் வந்து மதியம் டைம் அது. சார் நமக்காக காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. சார் எங்களுக்காக ஏதாவது டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக ஏதாவது ஆர்ட் ரெடி பண்ணியிருக்கீங்களா, பிளான் பண்ணியிருக்கீங்களா சார்? நான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ டெமான்ஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டைப்ரைட்டர் முன்னால் காமிக்கிறேன். நான் அது சஸ்பென்ஸில் வைக்கிறேன். அது ப்ராக்டிக்கலாக சர்ப்ரைஸாக உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு ரெடி பண்ணிடுறேன். உள்ளே வந்தப்பே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக வந்து வீட்டில் பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ராஜீவ்காந்தியோட ஃபோட்டோ, முன்னாள் பிரைம் மினிஸ்டர். ஸோ அவருடைய ஆர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சைன் போட்டு பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வந்திருக்கு. 53 வருஷமாக இது வரைக்கும் வந்த வரைஞ்ச ஆர்ட்லேயே வந்து ரொம்ப பொக்கிஷமாக பாதுகாக்கிறது இந்த ஒரு சர்டிஃபிகேட் ப்ளஸ் வந்து இந்த ஃபோட்டோ தான். எனக்கு கிடைச்ச சர்டிஃபிகேட்ஸில் எவ்வளோ சர்டிஃபிகேட் இருந்தால் கூட இந்த ராஜீவ் காந்தி கிட்ட வந்து பிரைம் மினிஸ்டர் ரெக்கக்னைஸ் பண்ணி எனக்கு அப்ரிஷியேட் பண்ணது தான் எனக்கு பெரிய விருதாக நான் கருதுறேன். உள்ள வந்தானே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆர்ட் இருக்கு. நம்ம கையில் ஆல்ரெடி வரைஞ்ச மு.க. ஸ்டாலின், நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர், விவேக் சார், சிவாஜி, வீர சிவாஜி. முக்கியமாக நம்ம ஹைலைட் பண்ண வேண்டியது வீரபாண்டிய கட்டபொம்மனா எல்லாருமே சொல்ல வேண்டியது சிவாஜியை தான் சொல்லுவாங்க. பட் எல்லாருக்குமே தெரியாத ஒரு உருவம் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஸோ தூக்கில் ஏற்றுறதுக்கு முன்னாடி வந்து அந்த போஸ்ட்னு நினைக்கிறேன் கையில் வந்து அந்த கயிறுலாம் கட்டியிருக்கு. என் பேர் ஏசி குருமூர்த்தி, டைப் ஆர்டிஸ்ட், தட்டெழுத்து ஓவியர்,
பெங்களூர், கர்நாடகா ஸ்டேட். நான் 53 வருஷமாக நான் இந்த தட்டெழுத்து ஓவியம் செஞ்சுட்டு இருக்கேன். இதுவரையில் நான் 1000 டிராயிங்ஸுங்க வரைஞ்சிருக்கேன். இது மட்டும் ஒண்டி தட்டெழுத்து ஓவியமே நியர்லி 1000 டிராயிங்ஸ் கவுண்ட் பண்ணல இது மட்டும். ஆனால் 1000த்துக்கு வரைஞ்சிட்ருக்கேன்ப்பா. இது வரைக்கும் என்னைக்காவது நீங்கள் வந்து தட்டச்சில் இது வந்து ரொம்ப டஃப்பான ஒரு ஆர்ட் அப்படின்னு ஏதாவது நினச்சிருக்கீங்களா? டஃப்பான ஆர்ட்டுன்னு தான் இவ்வளோ வருஷமாக நான் செஞ்சுட்டு இருக்கேன். இல்லாட்டி எல்லாருமே இந்த டிராயிங் செஞ்சுருவாங்க. இந்த யூனிக் ஆர்ட் ஒர்க்கை நான் செஞ்சு வேர்ல்டுலே நான் நம்பர் 1 ஆர்டிஸ்ட்டு நல்ல எங்களை படைச்சிருக்காருன்ற ஒரே ஒரு நம்பிக்கையில் நான் அதை நோக்கி நான் செஞ்சிட்ருக்கேன். இது வரைக்கும் நான் ஸ்டாப் விடாமுயற்சியாக நான் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த டைப் ஆர்டிஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? 30 வருஷமாக பேங்க் ஆஃப் பரோடா என்னுடைய மதர் இன்ஸ்டியூட், அதில் 30 வருஷமாக நான் வேலை செஞ்சுட்டு விஆர்எஸ் ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. என்னுடைய டிராயிங்லாம் வரையணுன்ற ஒரே ஒரு நோக்கத்தில் விஆர்எஸ் எடுத்துகிட்டு இந்த கலையை நான் பேஷனாக பண்ணிட்டுருக்கேன். வெறும் டிராயிங்ஸ் வரைகிறது தான் என்னுடைய பொழுதுபோக்கு. ஸோ எந்த வருஷத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க சார்? 1968 செனட்டர் ராபர்ட் கென்னடியை அசாசினேஷன் பண்ணாங்க, சுட்டு கொண்டுறாங்களே. அந்த நாள் தான் எனக்கு மைண்டில் இவ்வளோ வருஷமாக நம்ம பெயிண்டிங் பண்ணிட்டு இருந்தோம். பென்சில் ட்ராயிங்கு, வாட்டர் கலர்ஸ், ஆயில் பெயிண்டிங்ஸ் இவ்வளோ வருஷம் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம டைப்ரைட்டரை வச்சுக்கின்னு இது ஒரு மீடியமாக வச்சுட்டு புதுமையாக நான் உலகத்துக்கு எதனா ஒன்று செய்யணுன்ற ஒரு ஐடியா அன்றைக்கி நைட்டு தான் வந்தது. ஒரு நைட்டு ஃபுல்லாக உட்காந்துட்டு அந்த ராபர்ட் கென்னடியை தூக்கமே இல்லாமல் அது வரைஞ்சி, அதுதான் முதல் ட்ராயிங்காக டைப்ரைட்டரில், அதுவும் ஃபெயிலியர் இல்லை. அந்த ட்ராயிங் ஸ்டார்ட் பண்ணி இதுவரையில் நான் ஒரே ஒரு ட்ராயிங் கூட ஃபெயிலியரே ஆனது. இவ்வளோ ஹையஸ்ட் கான்சன்ட்ரேஷனில் பர்ஃபெக்ட் மைண்ட் செட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஃபெயிலியர்ன்றதை நான் ஃபேஸ் பண்ணதில்லை டைப்ரைட்டிங் விஷயம். நான் பிகாம் ஃபைனல் இயர் படிக்கும் போது பாடி ஷோ காமிச்சிருக்கேன், கராட்டே டெமான்ஸ்ட்ரேஷன் காமிச்சிருக்கேன், ஸ்போர்ட்ஸில் எல்லாருமே இருந்திருக்கேன், ட்ராக் ஈவெண்ட்ஸு, ஃபீல்டு ஈவெண்ட்ஸில் இருந்திருக்கேன். ஃபாதர் மெனிசிஸ்ன்றவர் என்னை ரெக்கக்னேஷன் பண்ணிவிட்டு அமெரிக்காவிலேருந்து ஒரு புக்கை இம்போர்ட் பண்ணி எனக்கு ஒரு கப்பும் அந்த இதுவும் கொடுத்து மல்டி ஃபேசட்டட் டைட்டில் எனக்கு காலேஜில் ஃபைனல் இயர் வெலடிட்டரி ஃபங்க்ஷனில் என்னை ஆனர் பண்ணார். அந்த நிகழ்ச்சியை இன்னி கூட என் மைண்டில் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுதான் எனக்கு பூஸ்ட் இன் மை லைஃப். இந்த பீரியட்லேருந்து இது வரைக்கும் நான் எல்லா ஃபீல்டும் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ட்ராயிங்கில் கூட ஃப்ரேமிங்லேருந்து கிளாஸ் கட்டிங்கு, ஃபோட்டோ லேமினேஷனு எல்லா வேலையும் நான் ஒண்டியே செய்கிறேன். எல்லா தொழிலும் நான் ஒண்டியே செய்கிறேன். இதனால தான் மல்டி ஃபேசட்டட் மேனர்றாங்க பண்ணுறேன். பாடி பில்டிங்கு, யோகா, மெடிடேஷன் எல்லாமே செஞ்சிட்ருக்கேன். அதுதான் பாடி ஃபிட்டாக வைக்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறேன்றாங்க எல்லாருமே. இது கஷ்டமாக நினைக்கக்கூடாது. இது எனக்கு கஷ்டமே இல்லை, பாடி ஃபிட்டாக வச்சுக்கணும். ஒரு டிராயிங் வந்து பண்ணிவிட்டு அது வந்து ஒரு டைப் ஆர்டிஸ்ட்டாக கொண்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் சார் அதிகபட்சம் எடுக்கும்? இது வந்து நான் இவ்வளோ தான் நேரம்ன்ட்டு நான் நிர்ணயிக்க முடியாது. அது சில டிராயிங் ஒரே ஹவரில் நான் முடிச்சிருக்கேன். ஒன்லி 1 hour ஸ்கெட்ச் போட்டு ஃபினிஷிங் டைப்ரைட்டிங் பண்ணி ஒரே சிட்டிங்கில் பண்ணியிருக்கேன். சில டிராயிங்கு பேலூர் அண்ட் ஹலேபேடில் 2-3 ஸ்டாச்சுஸுங்க இருக்குது. அதுக்கு 3D பிக்சர், அங்கே வந்து வெறும் 3D பிக்சர்ஸ் தான் இருக்குது. அது ஒரு 2000 ஃபோட்டோஸுங்க நான் இங்கேருந்து கார்லேயே போய் எல்லாம் எடுத்துகிட்டு சேம் டே வந்து பிரிண்டிங்லாம் போட்டு வச்சுன்னு இருக்கேன். பிடிச்சமான அதில் ஒரு டிராயிங் இருந்து ஷிலா பாலிக்ன்ற ஒரு ஸ்டாச்சு 3D, அந்த செயின் அப்படியே தொங்குற மாதிரியே இருக்கும். அந்த ஃபிகரை 6 days நான் வரைஞ்சிருக்கேன். அதனால் நான் இவ்வளோ நாள் இவ்வளோ ஹவர்ன்ற கணக்கில் இல்லை. சில இதுங்க ரொம்ப கஷ்டமான வேலை வந்துச்சுன்னா நான் கவலையே பட மாட்டேன். 6 நாள் இல்லை 8 நாள் கூட மெதுவாக உட்காந்துட்டு அதனுடைய பர்ஃபெக்ஷன் கரெக்டாக அந்த இது நம்ம கொடுக்கணும். வாட் யூ திங்க் என்ன மைண்டில் நம்ம யோசிக்கிறோம் அந்த டர்ன் அவுட் டைப்ரைட்டரில் எடுத்துன்னு வர்றது தான் கலை. அந்த வேலையை நான் கரெக்டாக செய்கிறேன்ற ஒரு நம்பிக்கையில் போயின்னு இருக்கேன். ஃபேமிலி சப்போர்ட் எப்படி சார்? ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் ஆணுடைய சக்ஸஸ்க்கு வீட்டில் இருக்க பெண்கள் தான் சப்போர்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் கிரெடிட் கோஸ் டு என்னுடைய மிஸ்ஸஸ்ஸு, எங்கள் டாட்டருக்கு, எங்கள் ஃபேமிலிக்கு. ஏன்னா அவங்களுடைய சாக்ரிஃபைஸ் இல்லாமல் ஆகாது. அதே மாதிரி நானும் ரொம்ப விஷயத்தில் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போயிடணும் லைஃப்பில். ஏன்னா எல்லாரும் எதிர்பார்க்க முடியாது. என் லைனில் தான் அவங்க வரணும், இது பண்ணணும். ஆனால் எங்கள் வீட்டில் இவர் மாதிரி பேஷனாக இருக்கார். அதனால ஒரு ஆத்ம திருப்தி, அவங்க சப்போர்ட், டைமுக்கு காஃபி, டைமுக்கு சாப்பாடு, டைமுக்கு ரெஸ்ட்டு, உடம்பு நோவு, கண் பெயின் ஆச்சுன்னா வந்து ரெஸ்ட், எல்லாத்துக்கும் சப்போர்ட் இருக்கிறது யாரான்னா பெண்மணிகள் தான். அதனால் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். எங்கள் அப்பா 18 வயசில் பெங்களூருக்கு வந்திருக்காரு. ஒரே ஒரு பேக் எடுத்துகிட்டு 2 ஷர்ட் எடுத்துன்னு வந்தவர் தான். அவ்வளோ கஷ்டப்பட்டு 515 ஆர்மி EMA ஒர்க் ஷாப்பில் சிவிலியனாக கார்பெண்டராக ஒர்க் பண்ணவர் தான். நான் கார்பெண்டர்னுடைய பிள்ளை. ரொம்ப ப்ரௌடாக நான் சொல்லிக்கேன். அவ்வளோ முன்னேற்றத்துக்கு காரணம் வந்து எங்கள் அப்பா தான் என்னை மோட்டிவேட் பண்ணவர். அவருடைய ஹார்ட் ஒர்க்கை நான் பார்த்து தான் அந்த சின்ன வயசுலேயே என் மைண்டில் அந்த ஒரு இது எங்கள் அப்பானுடைய நினைவு எப்பவுமே இருக்கும் எனக்கு. டெய்லியும் நான் எங்கள் அப்பா நினைக்காத நாளே இல்லை. கஷ்டத்துக்கு அவர் தான் எக்ஸாம்பிள். நானும் இது வரைக்கும்
பேங்க் டைமில் இருந்து கூட நான் டிராயிங்கை வரைவேன், ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருக்கேன், வீடியோகிராஃபி பண்ணியிருக்கேன், எல்லா தொழிலும் நான் செஞ்சுருக்கேன். சில நேரத்தில் அந்த ஃபோட்டோகிராஃபி எர்னிங்கும் பண்ணியிருக்கேன். என் கஷ்டத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணது வந்து என்னுடைய கை தான். ஃபோட்டோகிராஃபி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுது. என் கடனை கூட நான் அடைச்சதுக்கு காரணம் வந்து என்னுடைய எக்ஸ்ட்ரா கலை தான். எஜுகேஷன் அந்த நேரத்தில் ஹெல்ப் பண்ணல. என்னுடைய கையில் இருக்க தொழில் ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி தான் என்னை ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த கஷ்டத்துலேருந்து ரிலீஃப் ஆகி வந்ததுக்கு காரணம் வந்து உழைப்பு, ஹார்ட் ஒர்க்கை நம்புகிறவன், கை தொழிலை நம்புகிறவன். இது வரைக்கும் யாரையும் நம்பாதவன் என் கையை தான் நான் நம்பின்னு இருக்கேன் இன்றைக்கி வரைக்கும். உயிர் தோழவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு ரொம்ப டைப்ரைட்டர்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. எங்கள் நண்பருங்க 3 டைப்ரைட்டர் எங்கள் ஃப்ரெண்டுங்க ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா எடுத்துக்காட்டாங்க, அது வந்து காஸ்ட்டு வந்து நம்ம இம்பார்ட்டண்ட் இல்லை, அது எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கட்டும், எனக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்றது ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் எனக்கு எல்லா விதத்தையும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. 12 மணிக்கு நான் ட்ராயிங் வரைஞ்சோம்னா அதுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க, நல்லா இருக்குது, எல்லோரும் என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. அதனால இதெல்லாம் எனக்கு ஒரு மோட்டிவேஷன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் நான் நம்பியிருக்கேன். ரிலேட்டிவ்ஸுங்களை விட எங்கள் ஃப்ரெண்ட்ஸு தான் என்னுடைய உயிர். இப்போ வந்து சார் வந்து இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நமக்காக வந்து ஒரு சாம்பிள் ஒரு ஆர்ட் வந்து பண்ணி காட்ட போகிறாங்க. சென்னையிலேருந்து நம்ம பெங்களூர் வந்ததுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, மல்டி டேலண்ட் பர்சன், இந்தியாவில் ஃபாரின்லலாம் தெரிஞ்ச ஒரு நபர் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரே ரீசனால தான் இப்போ வந்து நமக்காக ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டதால் நம்ம சேப்பாக்கம் எம்எல்ஏ உதயநிதி ஸ்டாலின், ப்ரொடியூசர், நடிகர், எனக்கு பிடிச்ச நபரும் கூட, யங் டேலண்ட் பர்சன் இவர். ஸோ அவரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சார் வந்து ஆர்ட் வந்து ரஃபாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா டைப்பிங் மிஷினில் வச்சு நமக்கு லைவாக வந்து நம்ம டெமோ காட்ட போகிறாங்க. டைப் மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வர வரைக்கும் ஜஸ்ட் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணாலும் திரும்ப ஃபஸ்ட்லேருந்தே போகிற மாதிரி இருக்கும். இந்த ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணால் மட்டும்தான் ஒரு முழு உருவமாகவே வரும். அதுவும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அப்பாஸ்ட்ரஃபி, WMS அந்த ஆர்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான லெட்டர்ஸ் தான் வந்து சார் வந்து டைப் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் இப்போ டைப் பண்ணுற லெட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா M லெட்டர். ஸோ அவுட்லைன் கொடுத்துட்ருக்காங்க. சப்போஸ் அதில் ஏதாவது சிங்கிள் மிஸ்டேக் அப்படின்னாலும் அந்த பேப்பரை எடுத்துகிட்டு திரும்ப ஃபஸ்ட்லேருந்து புதுசாக ஒரு பேப்பரை இன்சர்ட் பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளவு நுட்பமாக பண்ணுற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக யாராலுமே முடியாது. யார் பண்ணிகிட்டு இருக்காங்க, நமக்கு லைவாகவே வந்து டெமோ காட்டுறாப்புல. டைமிங்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, வந்த ரீசனே அதுதான். டைமிங் முக்கியம் இல்லை, லைவாகவே பார்க்குறோம். ஏன்னா நானும் வந்து லோயர் பண்ணியிருக்கேன் டைப்பிங்கில். இந்த அளவுக்குலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி இந்த அளவுக்கு பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. பொதுவாக ஒரு ஆர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் எல்லாத்தையுமே வரைஞ்சாலும் கண் அப்படிங்கிறது பேசும். அதுதான் நம்ம வந்து பர்ஃபெக்டாக எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் கண்களெல்லாம் வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இப்போ கூட நம்ம பார்க்குறது வந்து கண் பகுதியை தான் வந்து சார் வந்து ஆர்ட் பண்ணிகிட்டு இருக்காப்புல. இப்போ வந்து நீங்கள் கொடுக்குற லெட்டர்ஸ் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஏற்ற மாதிரியான லெட்டர். ஆமாம். இப்போ டார்க்காக ரொம்ப டார்க்காக பண்ணணும்னா சில லெட்டர்ஸுங்க SWM அது மாதிரி யூஸ் பண்ணுறேன். இப்போ ரொம்ப டார்க்கு தேவையான காமா, ஃபுல் ஸ்டாப், செமிகாலனு, அப்பாஸ்ட்ரஃபி இந்த மாதிரி லெட்டருங்க யூஸ் பண்ணால் லைட்டு எஃபெக்டில் ஃபினிஷ் பண்ண முடியும். டார்க்ன்ற நேரத்தில் பாருங்கள், இப்போ M யூஸ் பண்ணுறேன், கேபிட்டல் லெட்டர் பண்ணால் இது ஃபில்லிங் ஈஸி ஆகிடும். இந்த டார்க் எஃபெக்ட் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் வந்து ரஃபாக நீங்கள் ரா பண்ணுறப்பயே வந்து இந்த லெட்டர் தான் இங்கே வரணும் அப்படின்னு இல்லை ஆன் டைமில் பண்ணுறது? இல்லை, ஆன் தி ஸ்பாட் நான் டிசைட் பண்ணேன். அதெல்லாம் பிளான்லாம் ஹெவி பிளான் தேவையில்லை. இது வரையும் போதே ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்ததுமே எனக்கு தெரியும், ஓ இது சூட் ஆகலை, அப்போ இம்மிடியட் கரெக்ஷன் பண்ணி பாருங்கள். கரெக்ஷன் பண்ணி தான் வரும். அடிக்க அந்த ஃபினிஷிங்கில் எனக்கு தெரிஞ்சுக்கும் எப்படி இது வருதா, இது ஃபினிஷிங், இந்த லெட்டர் கரெக்டான ஒரே ஒரு லெட்டரை கண்டுபிடிச்சிடுவேன். இந்த மிஸ் ஆகிடுச்சுன்னா ஃபிகர் வேறு மாதிரி போடும். ஸ்டாலின் என்ன பண்ணால் அது குருமூர்த்தி ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் ஆரம்பித்து 1.5 மணி நேரம் ஆகுது. ஸோ என்ன பாட்டு போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து மைனூட்டாக பண்ணுறாங்க. எந்த லிட்டர் தான் இருக்கணும் அப்படின்ட்டு மைனூட்டாக நேரலையாக வந்து பார்த்துட்ருக்கோம். என்னால் லைவ் தான் போட முடியல. பட் இருந்தாலும் இதை வந்து ஒரு வீடியோவாக உங்களுக்கு வரப்போ கண்டிப்பாக அந்த பார்க்குற நண்பர்களும் ஒரு விஷயம் இருக்குது, இப்படியும் வந்து டைப்பிங் மிஷினில் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத சார்ட்டேருந்து கற்றுக்கலாம். இப்போ டீலாம் சாப்பிட்டுட்டு 3.5 hours சார் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள், நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. எம்எல்ஏ உதயநிதி ஸ்டாலின் ஸோ அவருடைய ஆர்ட்டு எவ்வளவு அக்யூரேட்டாக பாருங்கள். ஸோ ஒரு சிலது வந்து ஃபினிஷ் நம்மளுக்காக வந்து ஃபினிஷ் பண்ணி காட்டுறாங்க, மைனூட் ஒர்க் மட்டும். ஸோ ஃபுல்லாகவே முடிஞ்சிடுச்சு.
இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து சிஎம் நம்ம தமிழ்நாடு சிஎம் வந்து ட்ரா பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து அவருடைய மகன் வந்து உதயநிதி ஸ்டாலின். ஸோ அவருடைய கண்களை பார்த்தாலே தெரியும் அவர் தான் அப்படின்னு. ஸோ இந்த அளவுக்கு இந்த பார்வையில் தான் ஒரு உருவத்தை நம்மளால் வந்து அனுமானிக்க முடியும் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு வந்து அக்யூரேட்டாக பண்ணுறாங்க அப்படின்னா சான்ஸே இல்லை. ஸோ முழுசாக உதயநிதி ஸ்டாலின் நார்மல் ஆர்ட்டாக இருக்கிறது முழுசாக உதயநிதி ஸ்டாலினாக அவரதை நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கள் எவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குது. சார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்த பிறகு தான் சார் சொன்ன மாதிரி வந்து கரெக்டாக ஒரு 3.5 hours ஆச்சு. டீயெல்லாம் சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக நாங்கள் உட்காந்தோம். சார் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்து இது வந்து வீடியோக்காக அப்படின்னு இல்லாமல் அவங்க எப்போதுமே பண்ணுற ஃபேஷனாக எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. டைப் ஆர்டிஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நிறைய ஆர்ட் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம சார் கையில் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் ஒரு இல்யூஷன் ஆர்ட்டு. இந்த இல்யூஷன் ஆர்ட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் சார்கிட்ட நம்ம கேட்டுடலாம். சார் இங்கே என்னென்ன இருக்குது, எப்படி வந்து இதை நீங்கள் சாத்தியமாக பண்ணீங்க? இல்யூஷனால என்னன்னா அதில் ஒரு ஹிடன் ஃபிகர் இருக்கும். அது அப்பரண்ட்டாக கிளியராக தெரியாது பார்க்குறதுக்கு. நான் ஏதோ ஒரு ஃபிகரை உள்ளே வச்சிட்ருப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் மாதிரியும் இல்லாட்டி ஒரு மலை மாதிரியும் ஒரு சீனரி மாதிரியும் தெரியும் பார்க்குறதுக்கு. ஆனால் இதில் வந்து 2 புத்தர் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் இருக்காங்க. 2 புத்தர்னுடைய ஃபேஸ் இருக்குது. இது ஒரு புத்தர்னுடைய ஃபேஸு, இங்கே ஒரு ஃபிகர் இப்படி. ஆனால் ஓவரால் நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா வெறும் மரம் மாதிரி தான் தெரியும். கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கன்ஃபியூசிங் பண்ணுறது தான் என்னுடைய கேரக்டர். இது இல்யூஷன் இல்லை. பார்த்தா அவங்கவுங்க மனசில் என்னென்ன இருக்குது அதெல்லாம் நீங்கள் இமேஜின் பண்ணி என்னென்னா நீங்கள் பார்க்க எந்த இடம் பார்த்தா கூட ஒரு ஃபிகர் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் இல்யூஷன். இல்லாத ஒரு ஃபிகரை நீங்கள் இமேஜின் பண்ணிட்டு இருப்பீங்க மனசுக்குள்ளே. நானும் அதே மாதிரி உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக ஒரு பண்ணுற ஸ்கீம் தான் இந்த மாதிரி இல்யூஷன். பார்க்குறது சீனரி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஃபிகர் புத்தர் தனியாக வந்திருக்காங்க. நீங்கள் வெறும் மரம் மாதிரி தான் நீங்கள் பார்க்குவீங்க. ஆனால் அது உள்ள புத்தர் இருப்பார். ஜென்ரலாக பார்க்க இது சீனரின்னு சொல்லணும். இதே ஃபிகரை நீங்கள் இந்த மாதிரி டில்ட் பண்ணதுமே இங்கே காஞ்சி காமக்கோடி இது ஒரு ட்ராயிங்காக வரைஞ்சிருக்கேன். இது ஏன்னா இந்த அவைலபிள் ஸ்பேஸில் இது ஒரு காம்பினேஷன் பண்ணிகிட்ருக்கேன் நான். நார்மலாக வந்து ஒரு டைப் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதையும் தாண்டி பல அல்டிமேட் டேலண்ட் வந்து சார்கிட்ட இருக்குது. ட்ராயிங்கு ஸ்டாச்சு ஃப்ரம் பேலூர் அண்ட் ஹலேபேடு. இது பேலூர்னுடைய ஸ்டாச்சு. ஷிலா பாலிகன்ற ஒரு ஸ்டாச்சு 3Dயில் கார்விங் பண்ண ஒரு இது. நியர்லி அபவுட் 800 years ஓல்டு டெம்பிள்லேருந்து ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து இது வரைஞ்சிருக்கேன் நான். சூப்பர். இது 3D எஃபெக்ட் இருக்கும் இந்த இதில். அந்த ஸ்டாச்சு எப்படி இருக்குதோ அதே மாதிரி எடுத்துன்னு வர்றது டைப் ரைட்டில் ரொம்ப கடினமான ஒரு வேலை. இதை ஒரு 5-6 நாள் உட்காந்துட்டு நான் இது ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப யார் வந்தால் கூட இதுக்கு நான் காமிச்சிட்டு தான் அனுப்புவேன். ஏன்னா அவ்வளோ வேலை இருக்குது இதில். வேலைப்பாடுங்க உள்ள இது சித்திரம். இது ரொம்ப கஷ்டமான ஒரு ட்ராயிங்கை நான் ரொம்ப இது பண்ணி வரைஞ்சிருக்கேன். நகைகள்லாம் அப்படியே லைவாக எப்படி இருக்குமோ ஒரு 3D எஃபெக்டில் அந்த சிகை அலங்காரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கால் கொலுசாக இருக்கட்டும், ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அக்யூரேட்டாக பார்க்குற மாதிரியே இருக்குது. வந்தோடனே இது செமையாக வந்து அட்ராக்ட் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலையும் வந்து சார் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இங்கே இருக்கிற எல்லா ஓவியங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி லவ் பண்ணி ஒரு ஃபேஷனாக எடுத்து பண்ணியிருக்கிறதால தான் இந்த அளவுக்கு வந்து தத்ரூபமாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். இன்னும் நிறைய மக்கள் யூடியூப் சேனலில் பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய மக்கள் வந்து பெங்களூர் நியர்பைலே இருப்பீங்க. கண்காட்சி மாதிரி கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். ப்ளஸ் வந்து ஒரு ட்ரைனிங் வந்து சப்போஸ் வந்து எனக்கு வந்து இதை பற்றின ட்ரைனிங் வேணும், உங்களுக்கு தெரியணும், ப்ராக்டிக்கலாக கூட நீங்கள் டைரெக்டாக கூட வந்து பண்ணலாம். யாருமே அந்த அளவுக்கு சொல்ல மாட்டாங்க, நீ வாங்கப்பா நான் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சென்னையிலேருந்து வந்து எங்களையே வந்து இந்த அளவுக்கு கவனிக்கிறாருன்னா உங்களெல்லாம் சொல்லவே தேவையில்லை. ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னாங்க. அடுத்தடுத்த பார்ட்டில் நம்ம வந்து கண்டிப்பாக அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ இது வந்து வீடியோ லென்த்தாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். ஸோ நிறைய மீடியாக்கள் இன்னும் அதிகமாக கவர் பண்ண போகிறாங்க சாரை. ஸோ கண்டிப்பாக பெஸ்ட் யூஸர்ஸோட இதுக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் இதுக்கும் என்ன சார் வித்தியாசம்? இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா அதே ஸ்டாச்சு தான். இதுவும் ஷிலாபாலிக் அதே ஃபிகர். இது வேற ஆங்கிளில் எடுத்த ஃபோட்டோ க்ளோஸ் அப். இது பஸ்ட்னுவாங்க, பஸ் சைஸு. இது இன்னும் டீட்டெயிலாக அதை விட வரைஞ்சிருக்கேன். அதே டிராயிங் தான் இது, வேற ஆங்கிள். ஆனால் நிறைய வேலைப்பாடு, அதுவும் ரொம்ப க்ளோஸில் பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் வரைஞ்சிருக்கு. பார்த்தாலே தெரியும். இதில் வந்து 8 M O X N
சம்திங் நிறைய லெட்டர்ஸ் இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த இதுலேயும் நாங்கள் கண்டிப்பாக எதிர்பாருங்க. நான் அதை ஏற்ற மாதிரி நான் அதை ஃபுல்ஃபில் பண்ணுறேன். ஃபைனல் ஒரு ரிக்வெஸ்ட்டு, சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஆர்ட் வேணும், உங்களுக்கு ஒரு gift பண்ணணும், உங்கள் பேரண்ட்ஸ் சம்திங், ஏதாவது உங்களுடைய டீச்சர்ஸ் சம்திங் எதுவாக இருந்தாலும் சரி, டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது நீங்கள் ஒரு ஆர்ட் வரைஞ்சி அதை வந்து இதேமாதிரி டைப்பிங் கொடுத்து ஒரு ஃப்ரேம் போட்டு உங்களுக்கு வேணும் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா கூட சார் வந்து பண்ணி கொடுப்பாங்க. சாரோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறா. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. சார் வந்து அவர் கையால் தட்டு எழுத்து மூலயமா ஒரு ஆர்ட் பண்ண ஒரு டிராயிங், ரொம்ப லைக் பண்ண டிராயிங் அப்படின்னு சொன்னாப்ல. சார் ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் இந்த டிராயிங் பற்றி சொல்லிடுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் வைல்ட் லைஃப் பிரியர், அனிமல்ஸுங்கோ பேர்ட்ஸுங்கோ ரெப்டைல்ஸ் எல்லாம் எந்த சப்ஜெக்டும் நான் வரையில மாடர்ன் ஆர்ட்ஸாக சேர்த்து இப்போ நான் புதுசாக ஃபியூஷன்னு பண்ணியிருக்கேன். இது ஏன் ஃபியூஷன்னா, இது யாரும் சொல்ல மாட்டாங்க டைப்ரைட்டர்லேயே வரைஞ்சதுன்ட்டு. 95% டைப்ரைட்டிங் ட்ராயிங்ஸ் தான். என்னுடைய பெயிண்டிங் திறமையை இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணுன்றதுக்காக, அதுவும் டைப்ரைட்டிங் அண்ட் இந்த இது மிக்ஸ் பண்ணுறதுக்காக இதில் பெயிண்டிங்கும் இதில் வேலை காமிச்சிருக்கேன். அதனால தான் இது கலர்ஃபுல் ட்ராயிங் இருக்குது. வெறும் பிளாக் அண்ட் ஒயிட் வந்து அது மொனாட்டனஸ் அண்ட் ரொம்ப டல்லாக, அதாவது ஜனங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வராதுன்றதுக்காக ஒரு கலர்ஃபுல்லாக பண்ணணுன்னு பண்ணியிருக்கேன். இது ஒரு ஸ்க்ரீனில் வரைஞ்சிருக்கேன், காட்டு ஸ்க்ரீன், வைல்டு ஸ்க்ரீன் நான் இங்கிலீஷில் என் நண்பருக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக இதை நான் செஞ்சுருக்கேன். அவருக்கு ஃப்ரேமிங் கூட நானே போட்டது. நண்பா நல்லா இருக்கணும், நீ இப்போ தொழில் வளரட்டும், மேலும் மேலும் நீங்கள் முன்னேற்றத்தில் போயின்னு இருக்கும். கண்டிப்பாக. ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். ஸோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம மிஸ்டர் தண்டஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு சூப்பரான வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். தேங்க்யூ.